இன்றைக்கி வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது பச்சைப்பயிறு தோசை தாங்க. வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அதுக்கு நான் பச்சைப்பயிரையும் நம்ம வீட்டில் யூஸ் பண்ணுற அரிசியும் எடுத்துகிட்டேன். அதை நல்லா ஊற வச்சுக்கலாம். நல்லா ஊறினதையும் நம்ம அதை மிக்சியில் போட்டு நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். ஏன்னா நம்ம தோசை தான் ஊற்ற போகிறோம். ஓவர் நைட் விட்டுட்டு நெக்ஸ்ட் டே மார்னிங் ஓப்பன் பண்ணி பார்த்திங்கன்னா இந்த மாதிரி இருக்கும். நல்லாவும் புளிச்சு இருக்கும். நம்ம அப்படியே தோசை ஊற்றுறதுக்கு ஆரம்பிச்சிட வேண்டியதாங்க. நல்லா மொறு மொறுன்னு வருங்க. நல்லா கிறிஸ்பியாக இருக்கும். கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கலாம். தோசையை நம்ம திருப்பி போட்டுடலாம். தோசை திருப்பும்போது எந்த பிரச்சனையும் இருக்காதுங்க. நார்மலாக நம்ம எப்படி தோசை சுடுறோமோ அந்த மாதிரி தான் இருக்குங்க. இதுக்கு நான் தக்காளி சட்னி தாங்க எடுத்திருக்கேன். ரொம்பவும் டேஸ்ட்டாகவும் இருக்குங்க. ரொம்பவும் ஹெல்த்தியானதும் கூடங்க. நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குதுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்க்கு ஷேர் பண்ணிடுங்க. தேங்க்யூ.